வச்ச தக்காளி செடியில் தக்காளி காய்ச்சிருக்கு பாருங்க. நிறைய காய்ச்சிருக்கு பாருங்க, எப்படி காய்ச்சிருக்கு. இங்கே ஒரு கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு தக்காளி செடியில் பாருங்க. பெரிய பெரிய காய் கொத்தாக காய்ச்சிருக்கு, அழகாக காய்ச்சிருக்கு, சூப்பராக இருக்குது. ரோஜா அழகாக இருக்குது பாருங்க. சப்பு சின்ன ரோசாப்பு, உன் பேரை சொல்லும் ரோசாப்பு, காற்றில் ஆடும் தனியாக. நம்ம செடியில் ரோஜா, நான் மருதாணி வச்சுருக்கேன். ரோஜா மருதாணி நல்லா இருக்கா, ரோஜா நல்லா இருக்கா? எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்கு பாருங்களே, சூப்பராக இருக்குது பாருங்க. ரோஜா பூந்தோட்டம், காதல் வாசம், காதல் வாசம், இதழெல்லாம்